viewers. நான் உங்கள் ராஜேஷ். வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் டியோ டெக் அண்ட் சொல்யூஷன்ஸ். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு புது கேஜெட்ஸ் வந்திருக்கு. OnePlus சைட்ல இருந்து ஒரு புல்லட் ஏர் ஃபோன் அது வந்திருக்கு. பாப்போம் அது எப்படி, அதோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1490 rupees வருது. இதான் நம்ம OnePlus Type C Bullet Air Phone Black Color. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1490 rupees வருது. வாய்ஸ் ஓகே. நம்ம நைஃப் யூஸ் பண்றேன். ஓகே, ஓபன் பண்ணியாச்சு. இதுதான் நம்ம ஏர் ஃபோன். சின்ன மேனுவல் கைடு கொடுத்துருக்காங்க, பேப்பர். இதோட OnePlus பாக்ஸை பார்த்தீங்கன்னாலே இங்க என்ன ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, பாக்ஸ்க்குள்ள வேற எதுவுமே இல்லை. பாக்ஸ் சூப்பரா இருக்கு. ஓகே, இதான் ஏர்ஃபோன். இது வெளில எடுத்தாச்சு. நார்மலா ஏர்ஃபோன் நீங்க பார்த்துருப்பீங்க, டைப் பி ஓட கொடுத்துருப்பாங்க. இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா டைப் சி புல்லட் ஏர் ஃபோன் டைப் சி. பேசிக்லி பார்த்தா மற்றெல்லாம் நார்மல் தான், மற்றதெல்லாம் அதே தான். இங்கேயே மைக் கொடுத்துருக்காங்க, வால்யூம் அப் டவுனு மைக்கு எல்லாமே அதே தான், சேமு. ஒயர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் திக்னஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா திக்னஸ் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட். நார்மலாக பார்த்தீங்கன்னா டைப் பி வரும், இது டைப் சி கொடுத்துருக்காங்க. OnePlus பிராண்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ OnePlusக்கு இது 1490 rupeesக்கு வர்த்தா கேட்டிங்கன்னா வர்த்துன்னு சொல்லலாம். பிராண்ட் வேல்யூ அவ்வளோதான் சொல்ல முடியும். பிகாஸ் இப்போது இந்த ரேட்டுக்கு நீங்கள் ப்ளூடூத்தும் வாங்கிக்கலாம். பட் நிறைய பேர் ப்ளூடூத் செட் ஆகாது உங்களுக்கு. ஓகே, இது ஓகே. இதில் என்ன கொடுத்துருக்காங்க நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அப்படியே ஏர்பட் கொடுத்துருக்காங்க. ஏர்பட் 4 எக்ஸ்ட்ராவாக 4 கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஹெட்ஃபோனோட 2 ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 4 கொடுத்துருக்காங்க. ஓகே, கீப் ஆன் வாட்சிங். இது மாதிரி நிறைய நியூ கேஜெட்ஸ் எல்லாம் நான் நிறைய எடுத்துட்டு உங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ண போறேன். ஸோ மறக்காம பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ, வணக்கம்.